அது இனி பற்றி நீங்கள் எம்ஜி ஆஃபர் தான் பார்க்க போகிறோம். ஒன்று கெஸ் பண்ணிக்கேன் எஸ், நீங்கள் ஒரு நியூ ஸ்டெப் தான் பார்க்க போகிறோம். நியூ ஸ்டெப் நீங்கள் கெஸ் பண்ணிக்கேன் எஸ். இன்றைக்கி நம்ம செகண்ட் ஹேண்ட் கார்ஸ் பார்க்க போகிறோம். எல்லா கார்ஸோடைய ஓனர்ஸுமே ஃபஸ்ட் ஓனர்ஸ் தான், ஸோ பயப்படாதீங்க. அண்ட் கார்ஸ் பற்றின பேப்பர்ஸ் எல்லாமே வாங்கிடுவோம். அண்ட் இன்சூரன்ஸும் இன்னும் எக்ஸ்பைரி ஆகிறவங்களுக்கு இது ஒரு பெனிஃபிட் தான் உங்களுக்கு. அண்ட் நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி நிதானமாக வாங்கலாம். உங்களுக்கு இஎம்ஐ அண்ட் இன்ஸ்டன்ட் கேஷ் பெனிஃபிட்டும் தரும். பட் நீங்கள் 4000 rupees அட்வான்ஸாக கட்ட வேண்டி இருக்கும். உங்களுக்கு இதை பற்றின மோர் டீட்டெயில்ஸ் நான் வாட்ஸ்அப் குரூப்பில் சொல்கிறேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணுங்க. இப்போ கார்ஸை பார்க்கலாம் வாங்க. ஓகே நண்பா, நீங்கள் பாருங்கள் ஃபஸ்ட்டு கார்னு பார்த்தீங்கன்னா டாடா ஜஸ்ட் 2.11 மாடல் வித் ஃபர்ஸ்ட் ஓனர் தந்திருக்கும். அண்ட் இன்ஜின் ரேட் உங்களுக்கு பக்க கண்டிஷனில் வந்திருக்கு. அண்ட் கிலோமீட்டர் ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,20,000 கிலோமீட்டர்ஸ் பேருக்கும் வண்டி. ஸோ உங்களுக்கு பெனிஃபிட் அதிகமாக இருக்குது நினைக்கிறேன். அண்ட் வண்டியோட ப்ரைஸ் என்ன சொல்லுதுன்னா 1,50,000 சொல்லுது. அண்ட் இந்த வண்டி குறைக்கலனாலும் குறைச்சிக்கலாம். நம்ம வாட்ஸ்அப் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். வண்டியோட என்ட்ரி பார்த்துக்கோங்க. மிட் ஸ்டோன் பேஸ் ஸ்டாண்ட் கிளாஸ் தந்திருக்கும். ஸோ வண்டி உங்களுக்கு க்ளீன் கண்டிஷன் தந்திருக்கும். வாங்க ரெண்டாவது கார் போகலாம். நம்ம டாடா டியாகோ 2017 மாடல் ஃபஸ்ட்டு ஓனர் தான். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 lakh வரைக்கும் கொடுத்துருக்கோம். ஸோ இன்னும் குறைக்கணும்னாலும் நம்ம வாட்ஸ்அப் குரூப் வாங்க குறைச்சிக்கலாம். அண்ட் இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கா ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஒரு தேவையில்லை. அண்ட் வண்டியோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ஃபுல் பிளாக் கொடுத்துருக்கோம். அண்ட் இன்ஃபோடைன்மெண்ட்டும் சேர்த்துருக்கு. ஸோ பெனிஃபிட் உங்களுக்கு நிறையாவே இருக்குது. அண்ட் வண்டி கிலோமீட்டர் ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,10,000 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. ஸோ அதிக ரேட்டில் நிற்கேன். அண்ட் தென் தேர்ட் கார் பார்த்தீங்கன்னா டாடா சுமோ கோல்டு வந்துருக்கும் உங்களுக்காக 2012 மாடல் ஃபஸ்ட் ஓனர் தான். வண்டி இன்ஜின் ஒர்க் கொண்டு உங்களுக்கு பக்கா ரன்னிங் கண்டிஷன்லேயே வந்திருக்கு. வண்டி கிலோமீட்டர் ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,40 போயிருக்கு. ஸோ ரொம்ப தூரம் நினைக்கிறேன். அண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,20 கொடுத்துருக்கோம். அண்ட் இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாண்ட் இன்டீரியர் இருந்திருக்கும். அண்ட் நாலாவது கார் பார்த்தீங்கன்னா டாட்டா இண்டிகா கஸ்டமைஸ்டு பண்ணியிருக்கோம். இன்ஜின் ஓல்டு இன்ஜின் தான், பட் பக்க கண்டிஷன் ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. பட் கஸ்டமைஸ் பண்ணியிருக்காங்க பாடியை மட்டும். வண்டி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,80 பேருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப தூரம்லாம் இல்லை நினைக்கிறேன். அண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,000 முடிச்சிருக்காங்க உங்களுக்காக. ஸோ ரொம்ப ப்ரைஸ் கம்மி தான் நினைக்கிறேன். அண்ட் நம்ம 5ஆவது வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டா இண்டிகோ ESC. வண்டி பாடியும் பக்கம் கண்டிஷனில் இருக்குது. அண்ட் இன்ஜினும் பக்கம் கண்டிஷனில் இருக்குது. ஸோ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,40 சொல்லியிருக்காங்க. அண்ட் கிலோமீட்டர் ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,40 தான் பேருக்கு வண்டி. அடுத்து நம்ம சஃபாரி வந்திருக்கு. எல்லா ஒரு கார் ட்ரீம் கார் சொல்லலாம். ஸோ வண்டி எவ்வளோ பேருக்குன்னா 1,40 சொல்லியிருக்காங்க. கிலோமீட்டர் ரேட் பார்த்தீங்கன்னா வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,80 சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப கம்மியாக ப்ரைஸ் தான் இன்றைக்கி இந்த காருக்கு. ஸோ அண்ட் நீ பார்த்தா எல்லா 5 வண்டிக்குமே இன்சூரன்ஸ் எக்ஸ்பைர்டாக தான் இருக்குது. அண்ட் எல்லாருக்குமே 5 வருஷம் வாரண்டி இருக்கும் எல்லாருக்கும் இருக்கும். ஸோ வண்டிக்கு என்ன ப்ராப்ளம் வந்தாலும் நமக்கு கால் பண்ணுங்கள். இந்த வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் அண்ட் இன்டீரியர் தந்திருக்கும். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, நாங்கள் உங்களுடைய வீட்டுக்கு வந்து டோ பண்ணி கொண்டு விட்டுருவோம். ஸோ நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி வண்டியை ஆப்பை பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இப்படி ஒரு நல்ல ஆஃபர் எந்த ஒரு ஸ்டோரும் தர மாட்டாங்க. நாங்கள் ஒரு கார் தரோம், ஏக்க ஸ்டோரில் தரோம். அண்ட் வண்டி ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். எல்லா ஒரு கார் தான் இருக்குது. அண்ட் வாங்கணும் ஆசை எப்போயோ வாங்கிக்கோங்க. 4,000 ரூபாய் கட்டி இஎம்ஐ பட்டுக்கலாம். அண்ட் நீங்கள் ரெடி காசாக தரணுன்னாலும் டபுள் ஓகே தான். வண்டி பற்றின மற்ற டீட்டெயில்ஸ்லாம் நான் குரூப்பில் பதிவு பண்ணியிருக்கேன், மறக்காமல் பார்த்துருங்க. அண்ட் வீடியோ முடிஞ்சிச்சு காய்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடம் நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் ஏஜ். நீங்கள் பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் நைபர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய் பாய்.